பிரேசிலில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் தண்ணீரில் மிதக்கும் நகரங்கள். வெள்ளத்தில் சிக்கி 13 பேர் உயிரிழப்பு. நடிகர் கமல்ஹாசன் மீது இயக்குநர் லிங்குசாமியின் திருப்பதி பிரதர்ஸ் பட நிறுவனம் தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார். உத்தம வில்லன் பட தோல்வியை அடுத்து 30 கோடி ரூபாயில் பணம் செய்து தருவதாக கூறி தாமதப்படுத்துவதாக கடிதம். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு.